வணக்கம். இன்றைக்கு சளி, நாள்பட்ட நெஞ்சுச்சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, நுரையீரல் தொற்று போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தும் சிறந்த வீட்டு வைத்தியத்தை பற்றி பார்க்கலாம். காலநிலை மாற்றங்கள், ஒவ்வாமை, கிருமித் தொற்று, நோய் எதிர்ப்பாற்றல் குறைவு போன்ற பல காரணங்களால் சளி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதற்கு நமது வீட்டில் இருக்கும் மூலிகைப் பொருட்களை கொண்டே எளிய முறையில் விரைவாக குணப்படுத்திவிட முடியும். இதற்கான மருத்துவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒரு வெற்றிலையை எடுத்து அதை நீரில் கழுவி சுத்தப்படுத்தி கொண்டு அதன் காம்பை நீக்கிவிட்டு 2 மிளகு, 1 கிராம்பு சேர்த்து அதனுடன் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து மடித்து நன்கு மென்று உமிழ்நீருடன் மெதுவாக விழுங்க வேண்டும். பிறகு அதன் சக்கையை துப்பிவிடலாம். இவ்வாறு காலை வெறும் வயிற்றில் உட்கொண்டுவிட்டு சிறிது நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீர் அருந்தி வரலாம். ஏதேனும் வயிற்றெரிச்சல், நெஞ்செரிச்சல் ஏற்பட்டால் உணவிற்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் சளி தொடர்பான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். நெஞ்சில் கட்டிய நாள்பட்ட சளி, நுரையீரல் சளி, நுரையீரல் தொற்று, இருமல், தொண்டை கரகரப்பு நீங்கும். ஆஸ்துமா பிரச்சனை இருப்பவர்கள் இந்த வெற்றிலை, மிளகு, கிராம்பை உட்கொண்டு வருவதன் மூலம் ஆஸ்துமா பாதிப்புகள் குறையும். இது நுரையீரல் மண்டலத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பலப்படுத்தும். சளி மற்றும் நுரையீரல் பாதிப்புகளுக்கு மட்டும் இன்றி பசியின்மை, அஜீரணம், வாய்வு தொல்லை, அதிக பித்தம் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தும். உடலில் உள்ள நச்சுக்கள், கழிவுகளை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவும். தோல் தொடர்பான பிரச்சனைகள் குறைவதற்கும் சிறந்தது. வெற்றிலை, மிளகு போன்றவற்றில் நிறைந்துள்ள மினரல்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் எலும்பு நரம்புகளை பலப்படுத்தும். வெற்றிலை, மிளகு, கிராம்பில் நிறைந்துள்ள இயற்கையான வேதிப்பொருட்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். புற்றுநோய் வராமல் நம்மை பாதுகாக்கும். வெற்றிலையை இவ்வாறு எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய் வராமல் தடுக்கும். பொதுவாக இந்த வெற்றிலை, மிளகு, கிராம்பை வாரத்திற்கு 2 முறை உட்கொண்டு வந்தால் கூட உடல் ஆரோக்கியமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் பன்மடங்கு அதிகரிக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.